உலகமெங்கும் வாழும் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கான டெலகிராம் பேஜ் இருக்கு அண்ட் வாட்ஸ்அப் பேஜ் இருக்கு. சோ அங்க போயிட்டு நம்மளுடைய சேனலை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அங்க நம்ம போடக்கூடிய ரீசன்ட் டைம்ல அமேசான் அண்ட் பிளிப்கார்ட், மிந்த்ரா, மீஷோ, ஜியோ இந்த மாதிரி எல்லா இடங்கள்ல இருந்து வரக்கூடிய ஆஃபர் அண்ட் அப்டேட்ஸ் எல்லாத்தையுமே நம்மளுடைய டெலகிராம் சேனல்ல ஷோரா நீங்க தெரிஞ்சுக்கலாம். இமீடியட்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்தரா வரக்கூடிய நிறைய ஆஃபர் அப்டேட்ஸ் மிஸ் பண்ணாதீங்க, தெரிஞ்சுக்கலாம். லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், போய் செக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் டாப் 5 பெஸ்டா வரக்கூடிய வெட் அண்ட் ட்ரை வேக்யூம் கிளீனர் மாடல் தான் நம்மளுடைய ஹோமுக்கு பார்க்க போறோங்க. வேக்யூம் கிளீனர்ல நிறைய டைப்ஸ் இருக்குங்க. ரோபோட் வேக்யூம் கிளீனர் இருக்கு, ஸ்டிக் வேக்யூம் கிளீனர் இருக்கு, பேக்லெஸ் இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு டேங்க் பேஸ்ல வரக்கூடிய வேக்யூம் கிளீனர்ஸ் எல்லாமே இருக்கு. சோ நம்மளுடைய தேவை என்னவோ, நம்மளுடைய கம்ஃபர்டபிலிட்டி, நம்மளுடைய பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நமக்கான வேக்யூம் கிளீனர்ஸ் நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். வேக்யூம் கிளீனரை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதுல 1600 வாட்ஸ், 2000 வாட்ஸ் இந்த மாதிரி ரேஞ்சில கொடுத்துருவாங்க. நார்மலாவே பாத்தீங்கன்னா டஸ்ட் எல்லாத்தையுமே சக் பண்ணி அதோடைய பேக்ல அது ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடிய கான்செப்ட்ல தான் இருக்குங்க. அதோடைய மோட்டரோட டிசைனுமே அந்த மாதிரி தான் கொடுத்திருப்பாங்க. ஆனா இதுல சம் ஃபில்டர்ஸுமே நம்மளுக்கு கூடவே ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. 20 லிட்டருக்கான கெப்பாசிட்டி பேஸ்கெட் இதுல இருக்குங்க. அதே மாதிரி 21.5 kPa சக்ஷனிங் பவரும் இருக்கும். நான் ஒரு சில பிராண்ட்ல சிலதை மட்டும் நான் சொல்றேன். 5 மீட்டருக்கான லாங்கான ஒரு பவர் கார்டு கொடுத்திருப்பாங்க. அதே மாதிரி கம்ப்ளீட் பேசிஸ்ல வரக்கூடிய ப்ளோயர் ஃபங்க்ஷன்ஸுமே நம்மளுக்கு இந்த மாதிரி வரக்கூடிய வேக்யூம் கிளீனர்ஸ்ல இருக்கும். 360 டிகிரி அப்படின்ற ரேஞ்சில் வரக்கூடிய ரொட்டேட்டபிள் ஆப்ஷனும் உங்களுக்கு வீல்ஸ் பேசிஸ்ல கொடுத்துருவாங்க. கூடவே ப்ராடக்டான வாரண்டி நம்ம எடுத்துக்கிட்டோம்னா 1 வருஷம் தாராளமா இந்த மாதிரியான வேக்யூம் கிளீனர்ஸ்க்கு நம்ம கம்ப்ளீட்டா எதிர்பார்க்க முடியும். ட்ரை கிளீனிங்க்கு, வெட் கிளீனிங்க்கு இந்த மாதிரி பல வகைகள்ல நம்மளுக்கு இந்த வேக்யூம் கிளீனர் அப்படிங்கிறது யூஸ்ஃபுல்லா இருக்கு. இப்போ இதை நீங்க சூஸ் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்சர்விங் பிரஷ் கொடுத்துருவாங்க, பைப்ஸ் கனெக்டிவிட்டிக்காக கொடுத்துருவாங்க, கார்பெட் பிரஷ், டெலஸ்கோபிக் மெட்டல் டியூப்ஸ் கொடுத்துருவாங்க, கிளாத் டஸ்ட் பேக், சர்வைஸ் நாசல் அண்ட் மல்டி பர்பஸ் பிரஷும் கொடுத்துருவாங்க. அதாவது ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு டைப்ல நம்மளுக்கு ஒர்க் ஆகக்கூடிய வகைகளை தான் இந்த வேக்யூம் கிளீனர்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். மெயின் டேக் எவ்வளவு லிட்டர் கெப்பாசிட்டி கொடுத்திருக்காங்க அப்படிங்கறதையும் நீங்க செக் பண்ணிக்கோங்க. சோ இப்போ நான் சொல்லி இந்த விஷயங்களை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு இந்த வேக்யூம் கிளீனர் அப்படிங்கிறது பெர்ஃபெக்ட்டா இருக்குங்க. சோ இதுல வரக்கூடிய பெஸ்டான மாடல்ஸ்லாம் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப டீடைலா பார்க்கலாம். வாங்க இன்னைக்கு இருக்க வீடியோக்குள்ள போகலாம். 7th பிளேஸ்ல ஸ்பீட் ஃப்ளோ வேக்யூம் கிளீனர் பத்தி பார்க்க போறோம். 1600 வாட்ஸ் மோட்டார் வித் 22 kPa சக்ஷன் பவரோட வருது. ஹீபா ஃபில்டர் வித் ப்ளோயர் ஃபங்க்ஷன்ஸ் கொடுத்திருக்காங்க. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாடி, எக்ஸ்ட்ரா லார்ஜ் ட்ரைன் போர்ட்டோட இருக்கு. 360 டிகிரி யூனிவர்சல் வீல் அண்ட் எர்கானமிக் ஹேண்டலோட ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 5499 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 10 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 1 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 6th பிளேஸ்ல Midea வேக்யூம் கிளீனர் பத்தி பார்க்க போறோம். 18C காம்பாக்ட் பேக்லெஸ் வேக்யூம் கிளீனர், 3 லிட்டர் டஸ்ட் கெப்பாசிட்டி உங்களுக்கு ஹீபா ஃபில்டர்ஸோட ப்ரொவைட் பண்றாங்க. 5 மீட்டர் லாங் ஆட்டோ ரீவைண்ட் பவர் கார்டு இருக்கு. டிரான்ஸ்பரண்ட் டஸ்ட் கலெக்டர் அண்ட் ஆட்டோ கார்டு வைண்டரும் கொடுத்திருக்காங்க. அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 5699 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 9 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 6 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 5th பிளேஸ்ல AGARO வேக்யூம் கிளீனர் பத்தி பார்க்க போறோம். வெட் அண்ட் ட்ரை வேக்யூம் கிளீனர் 1600 வாட்ஸ் மாடலா வருது. 21.5 kPa சக்ஷன் பவர், 21 லிட்டர் டேங்க் கெப்பாசிட்டி கொடுத்திருக்காங்க. ப்ளோயர் ஃபங்க்ஷன் வித் வாஷபிள், 3 லிட்டர் டஸ்ட் பேக்கோட வருது. கம்ஸ் வித் 360 டிகிரிக்கான ஃபோர்ஸ் வீல்ஸும் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 5709 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 5274 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 4th பிளேஸ்ல Kent வேக்யூம் கிளீனர் பத்தி பார்க்க போறோம். வெட் அண்ட் ட்ரை வேக்யூம் கிளீனர் அண்ட் ப்ளோயர் ஃபங்க்ஷனோட வருது. 1200 வாட்ஸ்க்கான பவர் அண்ட் 20 லிட்டருக்கான கெப்பாசிட்டி வித் ஹீபா ஃபில்டர்ஸ் தராங்க. SS பாடி வித் ரப்பரைஸ்டு வீல் இருக்கு. ரப்பரைஸ்டு வீல் வித் பிளாக் அண்ட் yellow காம்பினேஷன்ல கொடுத்திருக்காங்க. அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 5799 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 1100 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. பிளேஸ்ல Inalsa வேக்யூம் கிளீனர் பத்தி பார்க்க போறோம். வெட் அண்ட் ட்ரை வேக்யூம் கிளீனர் வித் ப்ளோயரோட வருது. 1700 வாட்ஸ் அண்ட் 42 லிட்டருக்கான கெப்பாசிட்டி, 28 kPa சக்ஷனிங் பவர் இருக்கு. ஆபீஸ், கராஜ், ஒர்க் ஷாப் அண்ட் ஈவன் ஹோட்டல் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். 5 மீட்டருக்கான லாங் பவர் கார்டு, 42 லிட்டர் கெப்பாசிட்டியோட தராங்க. அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 7493 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 1040 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 2nd பிளேஸ்ல Philips வேக்யூம் கிளீனர் பத்தி பார்க்க போறோம். அட்ஜஸ்டபிள் சக்ஷன் ட்ரை வேக்யூம் கிளீனர் மாடல், பவர் சைக்ளோன் 7 டெக்னாலஜி, RG S13 ஃபில்டரோட இருக்கு. ட்ரை ஆக்டிவ் நாசல் ஃபார் மேக்ஸிமம் பெர்ஃபார்மன்ஸ் இருக்கும். சாஃப்ட் பம்பர் அண்ட் ரப்பர் வீல், 1900 வாட்ஸ் மோட்டரோட தராங்க. அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 13,999 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 10 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 1 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு.
ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல Eureka vacuum cleaner பத்தி பார்க்க போறோம். வெட் அண்ட் ட்ரை 1300 வாட்ஸ்க்கான 13 ஆக்சசரிஸோட வரக்கூடிய 22.5 kPa கான ஹை பவர் vacuum cleaner மாடலுங்க. இது டைனமிக் டயல் பவர் கண்ட்ரோல் வித் ஆட்டோ கிளீன் ஆப்ஷனோட வருது. ஸ்மார்ட் LED இண்டிகேட்டர் வித் 1 இயர்க்கான வாரண்டியும் ப்ரொவைட் பண்றாங்க. அமேசான்ல இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 13,999 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 10 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 1 verified reviews இருக்கு. போனீங்க பார்த்து இந்த vacuum cleaners எல்லாத்தையும் Flipkart and Amazon அதெல்லாம் செக் பண்ணிக்கலாம். இதுக்கு லிங்க்ஸ் எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ஃபர்ஸ்ட் கம்பெனி பின் பண்றேன். அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. மேலும் நல்ல சூப்பரான ப்ராடக்ட் வீடியோஸ் சைனிங் ஆஃப் ஷேப் பை சி ஹேவ் நைஸ் டே.